டெய்லி வீட்டில் தரை ஸ்வீப் பண்ணுறது மாப் போடுறதுன்னு ரொம்ப டயர்ட் ஆகுதா? இந்த ப்ராப்ளம்க்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் அது வேக்யூம் கிளீனர் தான். பட் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதெல்லாம் ஓப்பன் பண்ணால் 100+ மாடல்ஸு 10,000 to 50,000 ப்ரைஸ் ரேஞ்சு, ஸ்டிக் வாக்யூம், ரோபோட் வாக்யூம், வெட் அண்ட் ட்ரை இதெல்லாம் பார்க்கும்போதே கன்ஃபியூஸ்டாக இருக்கா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒரு வேக்யூம் கிளீனர் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களோட ஹவுஸ் டைப்பு, வேக்யூம் கிளீனர் டைப்பு, ஃபில்டர், நாய்ஸ் லெவல் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் வாங்கணும். ஜஸ்ட்டு பிராண்ட் அண்ட் ப்ரைஸ் பார்த்துட்டு வேக்யூம் கிளீனர் வாங்கினீங்கன்னா ஜஸ்ட்டு 2 months யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அது கபோர்டில் தான் ரெஸ்ட் எடுக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ரைட்டான வேக்யூம் கிளீனர் எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். வெல்கம் டு டிடெக் தமிழ். நான் சுபா. வேக்யூம் கிளீனர் வாங்கும்போது ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது வேக்யூம் கிளீனர் டைப்பு. வேக்யூம் கிளீனர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. ஹேண்ட்ஹெல்டு, ஸ்டிக் வேக்யூம், ரோபோட்டு இந்த மாதிரி. ஹேண்ட்ஹெல்டு வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் வேக்யூம் கிளீனர். இதை ஜஸ்ட்டு கார் கிளீனிங், சோஃபா கார்னர் கிளீனிங்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஃபுல் ஹவுஸ் க்ளீன் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு ஸ்டிக் வேக்யூம் கிளீனர். இது லைட் வெயிட் வேக்யூம் கிளீனர். டெய்லி ஹவுஸ் ஸ்வீப்பிங் அண்ட் கிளீனிங்க்கு இது பெஸ்ட்டு. ஆல்சோ இதில் ஸ்மால் டஸ்ட் பேக் தான் இருக்கும். அடிஷ்னலாக டஸ்ட் பேக் எதுவுமே இருக்காது. ஸோ க்ளீன் பண்ணும் போது டஸ்ட்டு ஃபில் ஆன உடனே எம்டி பண்ணிட்டு தான் மறுபடியும் யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு கேனிஸ்டர் வேக்யூம் கிளீனர். இது இந்தியாவோட மோஸ்ட் பாப்புலர் டைப்பு. ஸ்ட்ராங் சக்ஷன் இருக்கும், மல்டிபிள் அட்டாச்மெண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் ஹவுஸ் கிளீனிங்க்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். பட் இதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஸ்டிக் வேக்யூம் கிளீனருக்கு கம்பேர் பண்ணால் இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ரோபோட் வேக்யூம் கிளீனர். ஸோ நீங்கள் பிஸி பர்சன் பட் உங்களுக்கு ஹவுஸ் எப்போவுமே நீட்டாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த ரோபோட் வேக்யூம் கிளீனர் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக க்ளீனிங் பண்ணும் ஆப் கண்ட்ரோலும் இதில் இருக்குது. பட் இதோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா கார்னர் கிளீனிங் அண்டு டீப் கிளீனிங் பண்ணாது. ஜஸ்ட் நம்மளோட கிளீனிங்க்கு ஒரு ஹெல்ப்பர் மாதிரி தான் இருக்கும். அப்ரைட் வேக்யூம் கிளீனர். இது வேர்ட்டிக்கலாக ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி டிசைனில் இருக்கும். இது மோஸ்ட்லி பாப்புலர் இன் ஃபாரின் கண்ட்ரிஸ். இந்தியாவில் இதை அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. கார்பெட் கிளீனிங்க்கு இந்த வேக்யூம் கிளீனர் பெஸ்ட்டு. பட் இந்தியாவில் நம்ம அவ்வளோவா கார்பெட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ நம்மளுக்கு இது யூஸ் ஆகாது. நெக்ஸ்ட்டு வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர். இது ட்ரை டஸ்ட்டு, வாட்டர் ஸ்பில்லு ரெண்டையுமே க்ளீன் பண்ணும். பாத்ரூம், பால்கனி கிளீனிங்க்கெல்லாம் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா இந்த வேக்யூம் கிளீனர் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா சைஸ் பெருசாக இருக்கும், வெயிட்டும் ஹெவியாக இருக்கும். ஸோ டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. சிம்பிளாக சொல்லணும்னா கார், சோஃபா கிளீனிங் இந்த மாதிரி சிம்பிள் கிளீனிங்க்கு ஹேண்ட்ஹெல்டு வேக்யூம் கிளீனர் பெஸ்ட்டாக இருக்கும். டெய்லி அப்பார்ட்மெண்ட் கிளீனிங் பண்ணுறீங்கன்னா ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஃபுல் ஹவுஸு டீப் கிளீனிங் பண்ணுறீங்கன்னா கேனிஸ்டர் வேக்யூம் கிளீனர் பெஸ்ட்டாக இருக்கும். ஆட்டோமேட்டிக் கிளீனிங் ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னா ரோபோட் வேக்யூம் கிளீனர் பர்ஃபெக்டாக இருக்கும். டஸ்ட் அண்ட் வாட்டர் ரெண்டையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு வெட் அண்ட் ட்ரை சூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வேக்யூம் கிளீனர் வாங்கும்போது நம்ம பண்ணுற பிக்கெஸ்ட் மிஸ்டேக்கே நம்ம ஹவுஸ் டைப்பை கன்சிடர் பண்ணுறதே இல்லை. அப்பார்ட்மெண்ட்டாக, இண்டிபெண்ட் ஹவுஸாக, பெட்ஸ் இருக்கா, கிட்ஸ் இருக்காங்களா, ஓப்பன் ஏரியா, பால்கனி, ஸ்டெப்ஸ் இருக்கா, இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி தான் வேக்யூம் கிளீனர்ஸ் சூஸ் பண்ணணும். அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர்ஸு மார்பிள் இல்லைனா டைல்ஸாக தான் இருக்கும். ஸோ டஸ்ட்டு சர்ஃபேஸ் ஏரியாவில் தான் இருக்கும். கார்பெட் மாதிரி உள்ளுக்குள்ளே டஸ்ட்டு போகாது. ஸோ இதுக்கு மீடியம் பவர் செக்ஷன் இருந்தால் போதும், ஹை பவர் தேவையில்லை. ஆல்சோ 1 BHK 2 BHKலாம் பெரிய ஏரியா இல்லை, ரூம்ஸ் எல்லாம் பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ கிளீனிங் ஏரியா லிமிட்டடாக தான் இருக்கும். ஸோ ஹெவி வேக்யூம் கிளீனர் தேவையில்லை, லைட் வேக்யூம் கிளீனர் போதும். ஆல்சோ அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுட் க்ரம்ஸு, ஹேர் இல்லைன்னா நார்மல் ஹவுஸ் டஸ்ட் தான் இருக்கும். ஸோ ஸ்மால் டஸ்ட்பின் போதும், பிக் ஸ்டோரேஜ் தேவையில்லை. ஆல்சோ அப்பார்ட்மெண்ட்டில் டெய்லி இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவ் டேஸு கிளீனிங் பண்ணுறதுனால ஹெவி வேக்யூம் கிளீனர் இருந்தால் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கஷ்டம். ஸோ லைட் வெயிட் வேக்யூம் கிளீனர் ப்ரிஃபர் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும். டெய்லி க்ளீன் பண்ணுறீங்கன்னா ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் ப்ரிஃபர் பண்ணுங்கள். வயர் எல்லாம் வேணான்னு நினச்சிங்கன்னா கார்ட்லெஸ் வேக்யூம் கிளீனர் ப்ரிஃபர் பண்ணுங்கள். பிஸி பர்சனாக இருந்தீங்கன்னா ரோபோட் வேக்யூம் கிளீனர் ட்ரை பண்ணிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இண்டிபெண்ட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா டஸ்ட் லெவல் அதிகமாக இருக்கும். ஓப்பன் ஏரியா டஸ்ட்டு, பால்கனி, ஸ்டெப்ஸு, மட்டு, சம்டைம்ஸு வாட்டர் இந்த மாதிரி நிறைய கிளீனிங் தேவை. அதனால ஸ்ட்ராங் சக்ஷன் அண்டு பிக்கர் டஸ்ட்பின் வேணும். ஸோ கேனிஸ்டர் வேக்யூம் கிளீனர் இல்லைன்னா வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பேக் ஆர் பேக்லெஸ் வேக்யூம் கிளீனர். பேக் வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்ட்ராவாக பேக் இருக்கும். இதுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஆகும். பட்டு டஸ்ட்டு கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேக்லெஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேக்ஸ் இருக்காது. நம்ம க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும் போது டஸ்ட்டு ஃபுல்லாச்சுன்னா ஒன்ஸ் அதை கிளியர் பண்ணிட்டு தான் நம்ம இன்னொருக்க க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணணும்.
ஸோ உங்கள் வீட்டோட டஸ்ட் லெவல் பார்த்துட்டு பேக் ஆர் பேக்லெஸ் வேணுமான்னு டிசைட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபில்டர்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஹவுஸ் க்ளீனிங் பண்ணும்போது டஸ்ட்டு திரும்ப ஏரில் போகக்கூடாது. ஸோ ஃபில்டர் இருக்கான்னு பார்க்குறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஹெப்பா ஃபில்டர்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. டஸ்ட் அலர்ஜியெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணும். சப்போஸ் உங்கள் வீட்டில் ஆஸ்மா பேஷண்ட் இருந்தாங்கன்னா ஃபில்டர்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு நாய்ஸ் லெவல். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா நாய்ஸ் லெவல் செக் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். பிலோ 75 dB இருந்தால் நல்லது. கிளீனிங் சைலண்ட்டாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கார்டட் அண்ட் கார்ட்லெஸ் வேக்யூம். கார்டடில் பார்த்தீங்கன்னா வயர்ஸ் இருக்கும். ஸோ கிளீனிங்க்கு கண்டினியூஸ் பவர் இருக்கணும். கார்ட்லெஸில் வயர் டென்ஷனில் ஈஸியாக மூவ் பண்ணலாம். பட் பேட்டரி ரிப்ளேஸ்மெண்ட் ப்ராப்ளம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பவர் கன்சம்ஷன். வேக்யூம் கிளீனர்ஸ் வாங்கும்போது அது எவ்வளோ பவர் கன்சியூம் பண்ணுங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். ஸோ வேக்யூம் கிளீனர் வாங்குறதுக்கு முன்னாடி வேட்டேஜ் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சக்ஷன் பவர் வேட்டேஜ் மேலே தான் டிபெண்ட் ஆகும். ஹையர் வேட்டேஜ்னா ஹையர் சக்ஷன். ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா 100 to 300 வாட்டில் வரும். இதில் பவர் கன்சம்ஷனும் கம்மியாக இருக்கும். ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் 150 to 600 வாட் வரை இருக்கும். இது எனர்ஜி எஃபிஷியண்ட்டாக இருக்கும். கேனிஸ்டர் வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா 1000 to 2000 வாட்டேஜ் ரேஞ்சில் இருக்கும். இதில் பவர் கன்சம்ஷனும் அதிகமாக இருக்கும். ரோபோட் வேக்யூம் கிளீனர் 30 to 80 வாட்ஸில் தான் இருக்கும். இதில் பவர் கன்சம்ஷன் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இது பேட்டரியில் ரன் ஆகுறதுனால. நெக்ஸ்ட்டு வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா 1200 to 2000 வாட்டேஜ் ரேஞ்சில் இருக்கும். இதில் பவர் கன்சம்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ப்ரைஸ் அண்ட் வாரண்டி. வேக்யூம் கிளீனர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக 1 year வாரண்டியில் வரும். பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2 year வாரண்டி கொடுப்பாங்க. ஆல்சோ மோட்டருக்கு செப்பரேட்டாக 5 year வாரண்டி, பாடி ஆக்சசரிஸ்க்கு 1 year வாரண்டி, இப்படிலாம் வாரண்டியெல்லாம் இருக்கும். ஸோ வேக்யூம் கிளீனர் வாங்குறதுக்கு முன்னாடி எப்போவுமே வாரண்டியை கரெக்டாக செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஸோ ப்ரைஸ் சைட் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்ஹெல்ட் வேக்யூம் கிளீனர் எல்லாம் 3000 to 5000 ரேஞ்சில் அவைலபிளாக இருக்கும். அண்டு ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா 5000 to 10,000 ரேஞ்சில் இருக்கும். கேனிஸ்டர் வேக்யூம் கிளீனர் 10,000 to 20,000 ரேஞ்சில் இருக்கும். ரோபோட் வேக்யூம் கிளீனர்ஸ் எல்லாமே 20,000 ப்ளஸில் பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், வேக்யூம் கிளீனர் வாங்கும் போது ஜஸ்ட்டு பிராண்ட் நேம் மட்டும் பார்த்துட்டு வாங்காதீங்க. ரிவ்யூஸும் செக் பண்ணிக்கோங்க. சக்ஷன் பவர் செக் பண்ணிக்கோங்க. ஆல்சோ வாரண்டி அண்ட் ஆஃப்டர் சேல் சர்வீஸ் இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஆல்சோ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா ஹெவி மாடல்ஸு கன்சிடர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ பர்ஃபெக்ட் வேக்யூம் கிளீனர்னா எக்ஸ்பென்சிவ் வேக்யூம் கிளீனர் இல்லை. உங்கள் ஹவுஸுக்கு எது ஃபிட் ஆகுதோ அதுதான் பர்ஃபெக்ட் வேக்யூம் கிளீனர். ஸோ நான் சொன்ன இந்த எபோ க்ரைட்டீரியெல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்கள் யூசேஜுக்கு உங்கள் வீட்டுக்கு எந்த வேக்யூம் கிளீனர் சூட் ஆகுதோ அதை வாங்கினீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். என்னோட ரெக்கமெண்டட் வேக்யூம் கிளீனர் லிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள்.